ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஹாசனர் டு பந்திப்பூர் வழியாக முதுமலை தாங்க போகிறோம். ஸோ இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மறக்கவே முடியாத ட்ரிப். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து மேரேஜ் முடிஞ்சு தான் என்னோடய ஃபர்ஸ்ட் ட்ரிப். ஸோ என்னோட நேட்டிவான காஞ்சிபுரத்துலேருந்து நான் கிளம்பி வந்து அரக்கோணம் போய் ரீச் ஆகிட்டேன். ஸோ எனக்கு ஆஃப்டர்நூன் அங்கே ட்ரெயின் இருந்தது. ஸோ ட்ரெயின் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு 45 மினிட்ஸ் வந்து லேட் ஆகிடுச்சு. ஸோ நான் அந்த ட்ரெயின் போட் பண்ணி திருப்பூர் போய் நைட்டு ஒரு 8:30 ரீச் ஆகிட்டேன். பட் ஆனால் ஈவினிங் அந்த ட்ரெயினில் வரப்போ அந்த சன்செட்லாம் வந்து ரொம்பவே சீனிக்காக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு நான் நைட்டு வந்து திருப்பூர் வந்து ரீச் ஆகிட்டு என்னோடய டின்னர்லாம் முடிச்சு கொஞ்சம் ஏர்லியாகவே வந்து பெட்டுக்கு போயிட்டேன். ஏன்னா மார்னிங் நான் வந்து என்னோடய ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அங்கேருந்து என்னோடய ரிலேட்டிவ் வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு அவங்களோட கார் எடுத்து தான் வந்து நான் வந்து என்னோடய ட்ரிப் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ மார்னிங் வந்து ஒரு 5 o'clock வந்து நம்ம வந்து ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சத்தியமங்கலம், பனாரி, திம்பம் அந்த காட் ரோடு வழியாக வந்து போகிறோம். திம்பம் காட் ரோடு வந்து தெரியும், மார்னிங் 6 to ஈவினிங் 6 தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா நிறைய லாரிஸ்லாம் வந்து போனாலும் மார்னிங் ரொம்பவே டிராஃபிக்காக இருந்தாலும் நல்லா வீடியோ எடுக்க முடியல. வெல்கம் டு மை சேனல். நான் தான் அவங்களோட beingbachu. வாங்க போய் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 1.5 hours மேலேயே ஆகிடுச்சு. நம்ம வந்து திருப்பூர்லேருந்து கிளம்பி சத்தியமங்கலம் இந்த திம்பம் வழியாக வந்து நம்ம வந்து வந்தோம். மார்னிங் செக் போஸ்ட், அதாவது பனாரி செக் போஸ்ட்டில் வந்து ஒரு 6:15 அந்த மாதிரி வந்து கிராஸ் பண்ணோம். ஸோ இப்போ வந்து தாளவாடி ரீச் ஆகிட்டு ஹாசனூர் வந்து கிட்டே போயிட்டுருக்கோம். ஒரு 7:15 ஆகிடுச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ ஹாசனூர் இந்த ஏரியா மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடர்ந்த காட்டு பகுதி, அதாவது டைகர் ரிசர்வ், சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ். அது இங்கே நிறைய வைல்ட் அனிமல்ஸ் வந்து இருக்குது. நம்ம நிறைய இந்த பக்கம் போனீங்கன்னா வந்து நிறைய எலிஃபென்ட்ஸ்லாம் வந்து ஸ்பாட் பண்ணலாம் லக் இருந்தால். அதை தாண்டி இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லாரி வந்து போயிட்டுருக்கோம். நிறைய லோடு எடுத்துகிட்டு மைசூர் டு இந்த தமிழ்நாடுக்குள்ள வந்து நிறைய லாரி வந்து போகும். இந்த ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைமிங் மட்டும் தான், மார்னிங் 6 ஈவினிங் 6 வரைக்கும் தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா வைல்ட் லைஃப் அனிமல்ஸோட மூவ்மெண்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால இந்த டைமிங் வந்து இது பண்ணி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இங்கே அது மட்டும் இல்லை, நம்ம வந்து நிறைய மான்லாம் வந்து பார்க்க முடிஞ்சது. ரீசெண்ட் டைமில் வந்து டைகர்லாம் ஸ்பாட் பண்ணாங்க. ஸோ நம்மளுக்கு லக் இருந்தால் வந்து பார்க்கலாம். பட் எனக்கு யானை ரொம்பவே பிடிக்கிறதுனால நான் வந்து யானை வந்து எதனா வந்து தென்படுதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கேன் போகிற வழியெல்லாம். இப்போ வரைக்கும் வந்து எனக்கு வந்து ஸ்பாட் ஆகலை. பட் ஆனால் மார்னிங் செக் போஸ்ட் வந்து சொன்னாங்க ஒரு 3 யானை வந்து இருந்தது. கரும்பு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே போயிடுச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அந்த நம்மளுக்கு லக்கில் போல் பார்க்க முடியல என்னால். ஸோ நம்ம வந்து மான் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இதை தொடர்ந்து நம்ம போயிட்டே இருந்தோம் கைஸ். திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சத்தம் கேட்டது, ஏதோ இந்த மூங்கிலாம் உடையிற சத்தம். இங்கே நிறைய மூங்கில் மரம் இருக்குது. என்னடான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. நீங்களே வந்து பாருங்கள் நான் வந்து என்னத்தை பார்த்தேன்னு சொல்லிட்டு. ஒரு மிகப்பெரிய ஒரு டஸ்கர் எலிஃபெண்ட் தான் பார்த்தேன் மார்னிங்கு. எனக்கு காலையிலேயே அதை பார்த்து ரொம்பவே வந்து ஹாப்பியாகிடுச்சு. ஸோ அவர் வந்து அவரோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஸோ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இங்கே பக்கத்தில் வந்து இந்த லாரியோட சவுண்டு, ஆரன் சவுண்ட் கேட்டனால அது பயந்து வந்து உள்ளே போயிடுச்சு. பட் இது வந்து ஒரு 5 நிமிஷம் நான் எடுத்திருப்பேன். ஸோ அந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம், பாருங்கள். இவர் வந்து இங்கேருந்து போயிட்டு பக்கத்தில் இன்னொரு யானை இருந்தது, அவரோட வந்து அந்த ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒழிஞ்சிக்கினாங்க. இந்த ஆரன் சவுண்ட்லாம் அதிகமாக கேட்கறதுனால அவங்களுக்கு வந்து ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஒரு மங்கி ஃபேமிலிலாம் இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்க முடியுதான்னு எனக்கு வந்து தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து அந்த மரம்லாம் அசைகிற மூமெண்ட் மட்டும் தெரியும். அங்கே 2 யானை இருக்குது. ஸோ நீங்கள் பார்ப்பீங்கிறங்க, அங்கேருந்து ஒரு 500 மீட்டர்ஸில் அந்த யானையும் போய் ஜாயின் ஆகிடுச்சு, இந்த யானையும் அந்த யானையும். ஸோ இங்கே வந்து ஒரு கருப்பாக ஒரு உருவம் தெரியுது, அதான் வந்து யானை. இருங்க நான் வந்து நிறுத்தி ஜூம் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஒரு சின்ன ஒரு ரோடுனால இங்கே வந்து ஆக்சுவலாக இந்த ஃபாரஸ்ட்டில் நிறுத்தக்கூடாது. ஸோ நம்ம வந்து ஒரு 2 மினிட்ஸ் ஒரு 3 மினிட்ஸ் தான் வந்து நிறுத்திருப்போம் வந்து. ஸோ அந்த யானை தான் வந்து பார்த்துருக்கோம். போயிடுச்சு அது உள்ள. நிறுத்து, அது உள்ள போகுது. தெரியலையே, அது போயிடுச்சு. சூப்பர். 2 நிற்குது, நிறுத்து. இங்கே பாரு, 2 செம்மையா மாட்டிருக்கு. இங்கே பாரு, ஆட்டாதுடா. அந்த இருக்கிறது பாரு, அவ்வளோதான். 5Xல இருக்கு.
சாப்பிடுது. ரெண்டு பார்க்குதானா? பார்க்குதுடா அந்த தந்தை வச்சு யானை. வருது வருது, வெளியே வருது. தந்தை யானை வெளியே வருது. செம்மையா மாட்டிருக்கு. இல்லை இல்லை, ஜூம் கம்மி பண்ண. வருது வருது. ஐயோ, அது வெளியே வருதுடா. சரி போயிடு. அது பேர் முறைச்சி பார்க்குது. செம்மையா மாட்டிருக்கேனா. ஸோ மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் அண்ட் ஈவினிங் டைம் வந்து எலிஃபெண்ட் வந்து இங்கே வந்து ஸ்பாட் பண்ணலாம். அது இங்கேன்னு இல்லை, எந்த ஏரியாவுமே பார்த்தீங்கன்னா. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நைட் டைமில் ரோட்டுக்கெலாம் வரும். ரோட்டில் வந்து மார்னிங் டைமில் வந்து அவங்க வந்து அடர்ந்து காட்டு பகுதிக்கு போயிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயில்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஒரு ஷேடியான ஒரு பிளேஸ் போயிட்டு அவங்களோட டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி ஈவினிங் ஒரு 6 o'clock 7 o'clock ஆகிடுச்சுன்னா அவங்க திருப்பி வந்து அந்த ரோடு ஓரத்தில் இருக்க எதனா ஒரு லேக் என்ன ரிவர் எதனா இருந்தால் அவங்களோட ரிவரில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்க குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு ஃபன்னாக ஒரு ஆக்டிவிட்டிலாம் முடிச்சுட்டு வந்து போவாங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நம்ம முதுமலைக்கான பயணத்தை வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கோம். ஸோ இதை முடித்து இந்த பக்கம் வந்து கிராஸ் பண்ணுற ஹாசனூர்லாம் தாண்டி நம்ம வந்து வரப்போ சாம்ராஜ் நகர் நான் வந்து போயிட்டுருக்கேன். இந்த ரூட் ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த நிறைய தென்னை மரம்லாம் இருந்தது. இந்த ஃபீல் வந்து அப்படியே வந்து ஒரு பொள்ளாச்சியோட ஃபீல் வந்து பொறுத்துது. ஸோ அந்த ரோடு வந்து பார்த்துருக்கீங்க. இந்த ரோடு ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஒரு கொஞ்சம் காலியாக தான் இருந்தது. ஏன்னா மார்னிங் டைம்னால காலியாக இருந்தானு தெரியல. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியா இது எல்லாமே. ஸோ நான் வந்து குண்டல்பேட்லேருந்து பந்திப்பூர் டைகர் ரிசர்வ் வழியாக வந்து முதுமலை போகலான்னு வந்து ஐடியா. ஸோ நம்ம வந்து அதை நோக்கி போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து பந்திப்பூர் செக் போஸ்ட் வந்துவிட்டோம். இங்கே வந்து ஒரு ஒரு 30 to 50 rupees வந்து சார்ஜ் பண்ணுறாங்க என்ட்ரி ஃபீயாக. ஸோ அது மட்டும்தான். நான் மார்னிங் ஒரு ரீச் ஆக ஒரு 9 o'clock 10 o'clock அதனால் ரொம்பவே வந்து காலியாக தான் இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரோட்லலாம் வந்து நின்றுட்டு ஃபாரஸ்ட் ஏரியான்னு கூட வந்து ஒரு ரெஸ்பெக்ட் இல்லாமல் ரோட்டில் இறங்கி நின்றுட்டு இருக்காங்க. ஸோ நம்ம மோஸ்ட்லி இறங்கக்கூடாது வண்டி விட்டு. அங்கே ஒரு ஷாக் போன மாதிரி இங்கே இன்னொரு சர்ப்ரைஸ் வந்து நடந்தது எனக்கு. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு எலிஃபெண்ட் ஃபேமிலியை வந்து பார்த்தோம். அங்கே பார்த்தது ஒரு மேல் டஸ்கர், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல். அதோட ஒரு குட்டியோடு வந்து அவங்க வந்து சாப்பிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட 3 யானை இருக்குங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த குட்டி வந்து அந்த ஒரு ஃபீமேல் எலிஃபெண்ட் ஒரு தாய் யானையோட பின்னாடியே வந்து பதுங்கி நின்றுட்டு இருந்தது. ஸோ அதுதான் வந்து பார்த்துட்டு இருந்தோம் பந்திப்பூரில். ஆக்சுவலாக எனக்கு இந்த நாள் வந்து ரொம்பவே வந்து லக்கியாக இருக்கும் போல். நான் வந்து சத்தியமங்கலத்துலேயும் வந்து சத்தியமங்கலத்துலேயும் வந்து யானை பார்த்தாச்சு, இங்கே வந்து பந்திப்பூர்லேயும் யானை பார்த்தாச்சு. இப்போ எனக்கு தெரியும். அப்புறம் இந்த மான் கூட்டம் தாங்க எங்கேனாலும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 மான் இது வரைக்கும் காலிலேருந்து பார்த்துருக்கும் போல். அவ்வளோ மான் கிட்டத்தட்ட கூட்டமாக வந்து இங்கே சுற்றிட்டு இருக்குது. அது உங்களோட ஃபேமிலியோட. அது பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நம்ம வந்து இப்போ வந்து கர்நாடகா தமிழ்நாடு பார்டர் வந்துட்டோம் திருப்பி. ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம் டு தாளவாடி,
அப்படியே ஹாசனூர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவில் வந்து திருப்பி கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாடுக்கு போயிட்டோம். ஸோ அடுத்து வர நிறைய எபிசோட்ஸ் வந்து ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களால் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நீங்களும் வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம வந்து மீட் பண்ணலாம். பாய்.